ஹலோ காய்ஸ், வெல்கம். ஸ்மோக்கிங். நம்ம ஸ்மோக் பண்ணுறதுனால நமக்கு இருமல் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கான ரீசன் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அண்ட் நீங்கள் ஒருவேளை ஸ்மோக் பண்ணுறதா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம ஸ்மோக் பண்ணுறதால நம்ம லங்ஸில் இருக்கிற கெமிக்கல்ஸை வெளியேற்றுகிற எபிலிட்டியை சிலியா இழந்துடும். நம்ம பிராங்கஸ், அதாவது மூச்சுக்குழாயில் வரிசையாக அமைக்கப்பட்ட ஹேர்லைக் ஸ்ட்ரக்சரை தான் சிலியா அப்படின்னு சொல்கிறோம். இப்படி சிலியா இந்த எபிலிட்டியை லூஸ் பண்ணுறதால கெமிக்கல்ஸ் நம்ம லங்ஸில் சாதாரணமாக இருக்கிறத விட அதிகமான நேரம் இருக்கும். ஸோ இந்த கெமிக்கல்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம பாடி அதிகமாக இரும வேண்டியிருக்கும். இதனால தான் நம்ம அதிகமாக இருமுறோம். அண்ட் நீங்கள் ஒருவேளை ஸ்மோக் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா க்ரீன் சில்லி, அதாவது பச்சை மிளகாயை டெய்லி சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயில் இருக்கிற நியூட்ரிஷனல் காம்பவுண்ட் லங் கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகிறத ப்ரிவென்ட் பண்ணும். மேலும் ஸ்மோக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.